ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते लोकेश कोटिका कान्ता विश्वस्य कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णकृष्णाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणि चारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणि श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर जीवा गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் கொஞ்சம் இது நினைக்கிறேன்ல, என்னுடைய நெட் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. அதான் உங்களுக்கு கேக்குதா சரியா இப்ப நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே கிளாஸ் போய்க்கலாம். ஏன்னா டைம். ஸோ நம்ம போன செஷனில் 4.25 டீட்டெயிலாக பார்த்தோம். அதில் வந்து என்ன நம்ம பார்த்தது மெயினாக, தட் இஸ் இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யக்னங்களை பற்றி பார்த்தோம். இந்த சாக்ரிஃபைசஸ் யக்னங்கள் எதற்கு அப்படின்னு சொன்ன, எதற்காக யக்னங்கள் பண்ணுறோம் நம்ம எதுவும் சொல்ல முடியுமா? எதற்காக யக்னங்கள் பண்ணணும்? சொல்லுங்க மாதாஜி. கனெக்ஷனுக்கா? ஓகே. ஸோ யக்னங்கள் மெயினா வந்து நம்ம வந்து பிரீதிப்படுத்துறதுக்கு, தட் இஸ் டெமி காட் சுப்ரீம் பிரம்மனையும் நம்ம பிரீதிப்படுத்துறதுக்கு. ஏன்னா தட் இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். கிருஷ்ணர் வந்து நமக்கு எல்லாம் அழிச்சிருக்காரு. ஸோ எல்லா நம்ம இந்த யக்னங்களோடையும் யாரை சாட்டிஸ்ஃபை பண்ண பார்க்கணும்? கிருஷ்ணர் தான் சாட்டிஸ்ஃபை பண்ண பார்க்கணும். அது டைரக்டாகவும் சரி, கிருஷ்ணருக்கு டைரக்டா பண்ணும்போது டைரக்டா அவர் போய் சேருது. இல்ல டெமிகாட், தட் இஸ் தேவர்கள் வழியா நம்ம யக்னங்கள் பண்ணி தேவர்கள் சாட்டிஸ்ஃபை ஆனா கிருஷ்ணர் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இது ரெண்டு வகையில. ஆனா கடைசியில வந்து யாரு வந்து யக்ன புருஷர்? அது கிருஷ்ணர் தான். ஸோ த ஃபைனல் அப்ஜெக்டிவ் ஆஃப் எனி யக்னா, எனி சாக்ரிஃபைஸ் என்னன்னா கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த யக்னங்கள் பண்றோம். ஓகே, ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? யக்னங்கள் ரெண்டு வகை. ஒன்று வந்து சாக்ரிஃபைஸ் ஆஃப் வேர்ல்ட்லி பொசிஷன்ஸ், தட் இஸ் நம்ம இந்த பௌதிக உலகத்துல நமக்கு இருக்கிற இந்த இது பொசிஷன்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம உடைமைகள், அந்த உடைமைகளை வந்து தியாகம் செய்கிறது. உடைமைகளை தியாகம் செய்யறதுல வந்து நம்ம இதெல்லாம் சொல்லலாம். நம்ம எடுத்தாலும் சரி, நன்கொடை கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லாம் நம்ம கையில இருக்கிறத, இந்த நம்ம உடைமைகளை நம்ம வந்து தியாகம் பண்றது. இன்னொன்று என்னன்னா சாக்ரிஃபைஸ் இன் பர்சூட் ஆஃப் டிரான்சென்டென்டல் நாலேஜ். அப்படின்னா தட் இஸ் ஆன்மீகமா நம்ம வந்து யக்னம் பண்றோம். அப்படின்னா நம்ம இந்த ரிச்சுவல்ஸ் இல்லையா, இந்த நோன்பு எடுக்கிறது, உடலை வருத்தி கொண்டு நம்ம செய்யறது கடவுளுக்காக, அதெல்லாம் வந்து இன்னொரு கேட்டகரியா இருக்கு. ரெண்டு வகையாக இருக்கிறது. ஆனா இது எல்லாத்துக்கும் என்ன, நம்மளுடைய மெயின் ஆப்ஜெக்டிவ் என்ன? கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது. ஸோ யக்னங்கள் வந்து பண்ணும்போது 3 கேட்டகரி.
இது நடக்குது. ஒன்று வந்து பீப்புள் யாரு, அவங்க 3 டைப் ஆஃப் பீப்புள் யாரு. ஒரு வகை, ஒரு கேட்டகரி வந்து தேவர்களை வழிபடுகிறவர்கள். அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, அவர்கள்கிட்ட இருக்கிற இந்த உடைமைகள் அதை சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. இல்லை கோவிலுக்கு இது மாதிரி சென்று அவர்கள் ஒன்றும் இல்லை, காணிக்கை செலுத்துறாங்க, இல்லை வந்து பூஜை பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அதெல்லாம் வந்து ஒரு வகை. ஸோ இந்த தேவர்களை வழிபடுகிறவர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கும்போது, ஏதாச்சும் ஒரு இது வேண்டுகிறார்கள், அவர்களுக்கு ஒரு பலனை வேண்டுகிறார்கள். எனக்கு அது வேணும், இது வேணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இல்லை வந்து என் குழந்தை நல்லா இருக்கணும், இல்லை அது ஒன்று நம்ம ஏதாச்சும் ஒரு அப்ஜெக்டிவ், பர்சனல் அப்ஜெக்டிவ் வச்சுதான் யூஸ்வலி வந்து இந்த தேவர்களை வழிபடுவார்கள். இல்லை மழை வரணும், இல்லை ஏதாச்சும் ஒரு பர்சனல் பெனிஃபிட். ஸோ அது வந்து பார்த்தோம்னா என்ன அப்படிங்கும்போது, அது கட்டுண்ட ஒரு நிலைக்கு கொண்டு வரலாம். ஏன்னா எனக்கு அப்படின்னு நான் செய்யறதெல்லாம் வந்து என்னுடைய சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் திருப்திப்படுத்துறதுக்கு இல்லையா, என்னோட புலன்களை திருப்திப்படுத்துறது, அதுக்காக. So அப்படி இருக்கும்போது அது பெரும்பாலும் வந்து ப்ரொக்டிவ் கர்மா காண்ட ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம், அல்ல ஞான காண்ட ஆக்டிவிட்டிஸ், கடவுளை புரிந்து கொண்டு அந்த நிலையிலிருந்து செய்யலாம் அவங்க. ஆனா இந்த தேவர்களை வழிபடுறது வந்து முழுமையாக ஒரு ஒரு நிலை அல்ல. என்ன காரணம் என்றால், நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு வேண்டிதான் நம்ம அதை பண்றோம், டெமிகாட்ஸ். அப்புறம் இன்னொரு கேட்டகரி என்னன்னு பார்த்தா அருவவாதிகள். அவர்கள் என்ன பண்றாங்க, அவர்கள் தம்மையே வந்து கடவுளுடன் ஒன்றியப்படுத்துறதுக்கு வேண்டி அவங்க இது பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, அவர்கள் வந்து அந்த ஜீவாத்மாவை அப்படியே கடவுள் ஒன்று சேர்க்கப்பட்டிருந்தவங்க. அப்படி சேரும்போது yeah, அப்படி சேரும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து அவங்க தத்துவ ஞானிகள் சொல்லுவாங்க அவங்கள. என்னன்னா அவங்க வந்து அந்த மாதிரி சேர்ந்தால் கடவுளும் நானும் ஒன்றாயிடுவேன். ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு காலம் நடக்காது இல்லையா. நம்ம வந்து ஒரு ஜீவாத்மாக்கு தனித்தன்மை உண்டு. ஜீவாத்மா வந்து ஒரு காலம் வந்து கடவுளும் ஜீவாத்மாவும் ஒன்றாக பிகாஸ் சொன்ன மாதிரி தெர் இஸ் அ இண்டிவிஜுவாலிட்டி ஃபார் த ஜீவாத்மா. அது வந்து இந்த அருவவாதிகளுக்கு அது தெரியாது. அவர்கள் வந்து கடவுளினுடைய பிரம்மஜோதியில் வந்து அவர்கள் ஐக்கியமாக தான் அவங்க பார்க்கறாங்க. அதனால்தான் வந்து அது முழுமையான ஒரு நிலை அல்ல அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா அது பிரம்ம நிலை இல்லையா. ஸோ அது வந்து ரெண்டாவது வகை. மூணாவது வகை என்ன அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர்களுடைய சக்தி. அவர்கள் என்ன செய்யறாங்க, அவர்கள்ட்ட உடைமைகளும் கிருஷ்ணருக்கு தான் அர்ப்பணிக்கிறாங்க. அதே மாதிரி மனதையும் உடலையும் எல்லாமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கு வேண்டிதான் இல்லையா. தட் இஸ் அவர்கள் வந்து அளவுக்கு மீறி எதையும் ஆசைப்படுறது இல்லை. தேவையானது அவர்களுக்கு தெரியும், அது கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து தான் அவர்களும் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். பிரசாதம் முதல் கொண்டு எல்லாம் அந்த மாதிரி தான். அளவுக்கு மீறிய செல்வத்து பின்னாலேயோ இல்லை அந்த ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் கடைபிடிக்கிறதுனால வந்து அளவுக்கு மீறிய ஆசையினாலேயோ வந்து அவர்கள் வந்து இந்த சென்சுவல் பிளஷர்ஸை வந்து அவங்க தேடி போறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து தான தர்மங்கள் இதெல்லாம் செய்கிறாங்க. கிருஷ்ணர் கான்சியஸ் அந்த அதற்கு அது வந்து எல்லா இடத்திலும் சென்று பரவுவதற்கும் அவர்கள் வந்து அவர்கள் ஏதுவாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது அவர்கள் உடலாலும் அவர்களுடைய இந்த உடைமைகளாலும் கிருஷ்ணரை வந்து அவர்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். ஸோ அவர்களுடைய நிலை வந்து உன்னதமான நிலை. அதனாலதான் அவர்களை பெர்ஃபெக்ட் யோகி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிஸ்ட்ரிக்ட் யோகி அப்படின்ட்டு சொல்றதுக்கு காரணம். ஓகே, ஸோ பெர்ஃபெக்ட் யோகியார் இந்த நிலையில பக்தர்கள். இது நம்ம அன்னைக்கு போன செஷன்ல நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் பலவிதமான தியாகங்கள் வந்து 4.25 to 29 விளக்கப்பட்டிருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் வழிபடுதல் வந்து 4.25. அதே மாதிரி தேவர்களின் பிரம்மனுக்கான தியாகங்களை பத்தி எல்லாம் நம்ம இந்த இதுல பார்த்தோம். ஓகே, ஒரு நிமிஷம். உங்களுக்கு இந்த ஸ்கிரீன் தெரியறது இல்லைல்ல, உங்களுக்கு ஷேர் பண்ணல போட்டு நான் ஷேர் த ஸ்கிரீன். ஸோ நம்ம இப்போ ஜஸ்ட் 4.25 என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம். தேவர்களை வழிபடுறது பற்றி, அப்புறம் பிரம்மனுக்கான தியாகங்களுடைய கேட்டகரி பற்றி எல்லாம் பார்த்தோம். இப்போ 4.26 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கலப்படமற்ற பிரம்மச்சாரிகள், களங்கமற்ற பிரம்மச்சாரிகள் இல்லையா, செவிப்புலன் செயல்முறையையும் புலன்களையும் மனக்கட்டுப்பாட்டின் நெருப்பில் தியாகம் செய்கிறார்கள். ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் புலன் என்னும் நெருப்பில் புலனுணர்ச்சிக்கான பொருள்களை அர்ப்பணிக்கின்றனர். ஸோ நம்ம வந்து நமக்கு வர்ணாசிரம முறையை வந்து நமக்கு வேதங்கள் நமக்கு கிருஷ்ணர் அளித்துள்ளார். ஸோ அந்த வர்ணாசிரம முறை எதற்காக நமக்கு இப்ப அளிக்கப்பட்டிருக்கு, யாரும் சொல்ல முடியுமா? நமக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வர்ணாசிரம முறை எதற்காக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கு? யாராச்சும் சொல்லுங்க பார்க்கலாம். எதற்காக வர்ணாசிரம முறை தேவை? வர்ணாசிரமம் ஜஸ்ட் எனி ஃபியூ பாயிண்ட் சொல்லுங்க, உங்களுக்கு தோணுன பாயிண்ட். வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கு மச்சாச்சி. சரி. சமுதாயம் வந்து சமுதாயம் கட்டுப்பாடோட இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. பிகாஸ் கட்டுப்பாடோட நம்ம வந்து மனிதர்கள் இருக்கலைன்னா நமக்கும் விலங்குகளுக்கும் ஒரு வித்தியாசமே கிடையாது இல்லையா? ஒழுங்க வேதங்கள் வந்து இந்த வர்ணம் ஆசிரமம் அதை வந்து இந்த கிளியரா மனிதர்களுக்கு நமக்கு இந்த வேதங்கள் எடுத்து வைத்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, என்ன ஒரு வரைமுறை, இதற்கும் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் இல்லையா? ஸ்ட்ரக்சர் இல்லாம இருந்தா என்ன ஆகும்? கயோஸ் தான். தட் இஸ் எல்லாம் வந்து ஒரு ஒழுங்காக போகாது, எல்லா இடத்துலையும் கன்ஃபியூஷன் தான் வரும். அதனாலதான் வர்ணாசிரமம் நமக்கு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கு வர்ணாசிரம முறைப்படி ஒருவர் வாழும்போது என்ன ஆகுதுன்னா, அவனோட பர்ஃபெக்ட் யோகி ஆகிறான். நம்ம பர்ஃபெக்ட் யோகி யாரு பார்த்தோம் நம்ம இப்போ? உண்மையான பக்தன். உண்மையான பக்த நிலை நமக்கு வரணும்னா ஒரு முறையாக வாழ வேண்டும். வாழ்க்கையை முறையாக வாழ்வதற்கு தான் நம்ம வர்ணாசிரமம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த வர்ணாசிரம முறையினால தான் நம்ம வந்து ஆன்மீக நிலையை நாம் அடைய முடியும். இதனாலதான் நமக்கு வர்ணாசிரம முறை வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, இது நம்ம எப்பவும் மனசுல வச்சிருக்கணும். நம்ம இல்லாட்டி என்ன ஆகணும்? விலங்குகளை மாதிரி நம்மளும் வந்து வாழாது இல்லையா? அதனாலதான் இந்த வர்ணாசிரமம். ஸோ பிரம்மச்சாரிகள் அவர்களுக்கு உரித்தான ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, அவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருப்பார்கள் இல்லையா? கிருஷ்ணர் சங்கீர்த்தனத்தை வந்து அவர்கள் முற்படுவார்கள். அவர்கள் சாண்டிங் பண்ணுவாங்க அவங்க. அதனால கிடைக்கிற வைப்ரேஷன்ல வந்து அவர்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாட்டோட வாழ்க்கையை வாழ்வார்கள். அதே மாதிரி வர்ணாசிரம தர்மத்துல என்ன சொல்லியிருக்கு? அடுத்த நிலை என்ன? பிரம்மச்சாரிக்கு அப்புறம் கிரகஸ்தன். கிரகஸ்தன் என்ன பண்ணுவாரு? அவர் வந்து ஒரு குடும்பத்தோட குடும்பம் ஒரு குடும்பத்தை வந்து அவர் மேனேஜ் பண்ணுவாரு. அவர் மனைவி மக்கள் எல்லாம் வாழ்வார்கள் இல்லையா? அவர் ஏதாச்சும் ஒரு தொழில் ஈடுபடுவார். அவருடைய குணாதிசயத்துக்கு ஏற்ப இதெல்லாம் வந்து அதே மாதிரிதான் இந்த 50வது வயசுக்கு அப்புறம் வந்து வனப்பிரஸ்தம், அப்புறம் சன்னியாசம், அந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கு. இது நம்ம பார்க்கும்போது என்னன்னா, தட் இஸ் நம்ம சொல்லிப்போம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்ட்டு. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல நம்ம என்னெல்லாம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் யாரும் சொல்ல முடியுமா என்னன்ட்டு? ஹரே கிருஷ்ணா. மாமிசம் உண்ணக்கூடாது, கரெக்ட். மது அருந்தக்கூடாது,
கரெக்ட். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? நிமிஷம். மது அருந்தக்கூடாது. அப்புறம் தவறான பாலுணர்வு இருக்கக்கூடாது பிரபுஜி. அடுத்தது தவறான கேம்பிளிங், பாலுணர்வு. சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடாது. எக்ஸாக்ட்லி. இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஒரு வர்ணாசிரம முறைப்படி வாழும்போது இது எதுவுமே இல்லை. இப்போ வந்து நம்ம இப்போ பிரம்மச்சாரி நிலையில இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நிலை சப்போஸ் வந்து நம்ம வந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு உரித்தான ஒரு சென்சஸ் நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமான காரியம். அதனாலதான் வந்து என்ன சொல்றோம், கிருஷ்ணர் நம்ம அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ மனிதனுடைய ஒரு நிலை என்னன்னா அவர்களுக்கு வந்து இந்த பால் உணர்வு இதெல்லாம் இருக்கு. இப்போ நியாயமான ஒரு இதுதான். So அதுக்கு ஒரு வரைமுறை கொடுத்துருக்காங்க. கிரகஸ்த நிலையில வந்து யூ கேன் டூ அப்படின்ட்டு. எதுக்காக? கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெறதுக்கு வேண்டிதான் அதை சொல்றாங்க. So ஒரு கைடன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பவுண்டரி கொடுத்து அது பிரகாரம் வாழ வேண்டும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. So அப்படி இருக்கும்போது நம்ம அது மாதிரி நம்ம வாழும்போது நம்ம வந்து என்ன என்ன நடக்குது, நம்மளுக்குள்ள பியூரிஃபிகேஷன் நடக்குது. நம்ம வந்து அந்த ஆன்மீக பாதைக்கு நம்ம முன்னேறி கொண்டிருக்கிறோம். நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நம்ம அதுல ப்ரோக்ரஸ் அச்சீவ் பண்ண பார்க்கிறோம். அப்போதான் நம்ம கிருஷ்ணரை சென்றடைய முடியும். இதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும்? தட் இஸ் ஒரு கண்ட்ரோல் இல்லாம சமுதாயத்துல வந்து பல விதமான வீழ்ச்சிகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனாலதான் வந்து இந்த ரொம்ப முக்கியமா நமக்கு இந்த வர்ணாசிரமத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. வர்ணாசிரம வரைமுறை தான் வந்து நம்மளுக்கு இந்த டிவோஷன் சர்வீஸ்ல பர்ஃபெக்ட் ஆகிறதுக்கு நமக்கு எடுத்து நமக்கு நம்மளை ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி நம்மளை கொண்டு செல்கிறது. அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகே. அடுத்தது என்னன்னா 4.27 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா மெயினா தட் இஸ் நம்ம சில யாகங்கள் சில தியாகங்கள் எப்படி பண்ண போறோம், எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா இந்த அஷ்டாங்க யோக முறையில். அஷ்டாங்க யோக முறையில் என்ன ஆகும், நம்ம பிராணனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். அதே மாதிரி தான் வந்து நம்ம இந்த உடலை வந்து உடல் பயிற்சி மூலம் வந்து நம்மளுடைய புலன்களை வந்து அடக்க பார்ப்போம். ஏன்னா புலன்களை நம்ம வந்து அடக்காவிட்டால் என்ன ஆகும்னா அது வந்து பல வேரியஸ் டைரக்ஷன்ஸ். அப்படி போகும்போது புலனை கட்டுப்படுத்தலைன்னா நம்ம வந்து புலன் இன்பத்தில் வந்து வீழ்ந்துடும். ஸோ இந்த அஷ்டாங்க யோக முறையில பார்க்கும்போது மெயினா பதாஞ்சலி யோக முறை இல்லையா, அது வந்து மக்கள் பின்பற்றுகிறார்கள். பதாஞ்சலி யோக முறையில என்ன முக்கியமான ஒரு அம்சம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கிற பிராணன்களின் இயக்கத்தினை வந்து கட்டுப்படுத்துறது. இந்த அமைப்புல பத்தாஞ்சலி யோக முறை அமைப்புல வந்து நம்மளுடைய உடலில் இருக்கிற பிராணன்களை கட்டுப்படுத்தும் நிலை. நம்ம உடல்ல வந்து 10 வகையான பிராணன்கள் உண்டு. 10 வகை. ஓகே. ஸோ அந்த பிராணங்களை கட்டுப்படுத்தும் இந்த ஒவ்வொரு முறைக்கும் வந்து ஓரொரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. இதுல வந்து 5 பிரைமரி பிராணங்கள் இருக்கு. அதே மாதிரி 5 செகண்டரி பிராணங்கள். அந்த மாதிரி 5 5 10. ஸோ ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து பிராணா. பிராணான்னு சொல்லும்போது நம்ம நெஞ்சில இருந்து உருவாகிறது. அதோடைய இடம் வந்து நெஞ்சில இருந்து பார்த்தீங்கன்னா மேலே போகுது. அப்வர்ட் மூவிங். ஓகே. அப்வர்ட் மூவிங். இந்த பிராணனுடைய செயல் என்னன்னா நம்மளுடைய இன்ஹலேஷன், நம்ம வந்து சுவாசம் இல்லையா, அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அபான வாயு அப்படின்னு. அபான வாயுன்னு என்ன, கீழே போகுது. ஓகே. கீழே போற அந்த இதை கண்ட்ரோல் பண்ணுது. அதோடைய அதோடைய இருப்பிடம் எங்கன்னா அப்டமன். ஓகே. அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னா நம்மளுடைய இந்த வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து
மேனேஜ் பண்ணி இதாக்கும். யூரின் ஃபேசிஸ் அதெல்லாம் வந்து அதெல்லாம் மேனேஜ் பண்றது வந்து இந்த அபான வாயுவோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே மாதிரி வந்து பார்த்தா அடுத்தது வந்து தியான வாயு அப்படின்னு அது என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்ட்ரிங்க் அண்ட் எக்ஸ்பேண்ட். தட் இஸ் நம்ம இதை சொல்லுவாங்களே, தட் இஸ் விரிவாக்குறது சுருங்குறது அந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டி. அப்படின்னு பார்க்கும்போது பிளட் சர்க்குலேஷன், இந்த மூமெண்ட் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது தான் இந்த தியான வாயு அப்படின்னு சொல்லுது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சமான வாயு. சமான வாயு என்னன்னா நம்மளுடைய இந்த ஈக்குலிபிரியம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த தடுமாற்றம் இல்லாம நம்ம வந்து மெயின்டைன் பண்றது இல்லையா, அது டைஜஷன் இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்றது வந்து அது சமான வாயு. அப்புறம் வந்து அடுத்தது அஞ்சாவது வந்து உதான வாயு. உதான வாயு என்ன, அதுவும் மேலே செல்கிறது. ஓகே, அதோடைய லொக்கேஷனுக்குன்னா த்ரோட், நம்மளுடைய இங்கே வந்து இருக்கு இல்லையா, த்ரோட்ல வந்து அது லொக்கேஷன் அங்க. அது என்ன பண்ணும், நம்மளுடைய பேச்சு ஸ்பீச்சு, அப்புறம் நம்ம இது இன்ஹலேஷன், அப்புறம் உள்மூச்சு. அது இது பிராணவாயு வந்து உள்மூச்சு தான். இது வந்து வெளிமூச்சு இருக்கு இல்லையா, அதை வந்து கண்ட்ரோல் பண்றது உதான வாயு. அப்புறம் அது மட்டும் இல்லாம வந்து இது நம்ம வந்து கனெக்ட்ஸ் நம்மளுடைய கிராஸ் ஸ்தூல உடலையும் சூக்ஷ்ம உடலையும் வந்து கனெக்ட் பண்ண நம்ம நம்ம இறந்த பிறகு வந்து இது வந்து கண்ட்ரோல் இது இணைக்குதான். அதுதான் வந்து இந்த உதான வாயுவோடைய மெயின் பர்பஸ். ஸோ ஒரு முதிர்ந்த ஒரு நிலையில இருக்கிறவர்கள், அறிவுள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, இது அத்தனை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது வந்து பத்தாத்திய யோகம் முறை தெரிஞ்சு அதை பயின்றவர்கள் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பாடி அண்ட் மைண்டை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அந்த இது பிரைமரி 5 சொன்னேன். செகண்டரி 5 எது அப்படின்னா நாகவாயு. நாகவாயு அப்படின்னா நம்ம இந்த பெல்ச்சிங் பர்பிங், தட் இஸ் நம்ம இந்த சாப்பிட்டு முடிச்சு ஏப்பம் விடுறோம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நாகவாயு அப்படின்னாங்க. அடுத்தது கூர்ம வாயு, அது வந்து கண்ணை நம்ம பிளிங்க் பண்றோம் இல்லையா, கண் சிமிட்டுறோம் இல்லையா, அது வந்து கூர்ம வாயு. அப்புறம் வந்து கிருக்கார வாயு. கிருக்கார வாயு அப்படின்னு சொன்னா வந்து ஸ்னீசிங், நம்ம தும்முறது, அப்புறம் நமக்கு இந்த பசி வர்றது, இதெல்லாம் வந்து அந்த வாயு. அப்புறம் தேவதத்தா அப்படின்ட்டு இருப்பார், அது என்னன்னா நம்ம கொட்டாய் விடுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தேவதத்தா. அப்புறம் 10வது தனஞ்சயா. அது வந்து என்னன்னா நம்ம சாரி, நான் வந்து இந்த உதான வாயுல ஒண்ணு சொல்லியிருந்தேன். தட் இஸ் நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் வந்து இந்த ஸ்தூல உடலையும் இதுவும் கண்ட்ரோல் பண்ணுது. அது வந்து உதான வாயு கிடையாது, அது வந்து தனஞ்சய வாயுவோட ரெஸ்பான்சிபிலிட்டி. தனஞ்சய வாயு தான் வந்து நம்ம மரணத்துக்கு பிறகு கொஞ்ச நேரம் கூட அந்த உடலில் அது இருக்கும். அது என்ன பண்ணணும்னா அது கொஞ்ச நேரம் அது தங்கி இருக்கும். அதுதான் வந்து நம்மளுடைய உடலை வந்து டீகம்போஸ் பண்ண அழுகி போகிற அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது இந்த இறந்தவங்க பார்ப்பாங்க இந்த உறுப்பெல்லாம் அப்படியே ப்ளோட்டி ஆகும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆகிறது வந்து தனஞ்சய வாயுனால வாயுவோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இது வந்து தனஞ்சய வாயுவோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. உதான வாயுவோடது வந்து இந்த ஸ்தூல உடலையும் இந்த நம்ம சூக்ஷ்ம உடலையும் வந்து இணைக்கிறது. ஆனா நம்ம இந்த தனஞ்சய வாயு என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, நம்ம மரணத்துக்கு பிறகு கொஞ்ச நேரம் வந்து இங்கே அதிலே பாடியிலே இருக்கும். அது அது வந்து இந்த டீகம்போசிஷன், அப்புறம் அதே மாதிரி ப்ளோட்டிங் இதெல்லாம் வந்து அதற்கு கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் வந்து 10 வாயு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இது நம்ம இந்த புக்ல இல்லை, நான் இன்னொரு ரெஃபரன்ஸ்ல எடுத்து உங்களுக்கு இது சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அஷ்டாங்க யோக முறையில் இந்த பதாஞ்சலி முறை என்னன்னா, மெயினா நம்மளுடைய பிராணன்களை கட்டுப்படுத்தி கொண்டு நம்ம வந்து இந்த உடலை வந்து இறைவனுடன் இருப்பில் இணைக்கிறதுக்கு என்பது பார்க்கணும். ஓகே,
அடுத்தது அது வந்து 4.27ல சொல்லியிருக்கு. 4.28 என்ன சொல்றது, என்ன நம்ம அதுல இருந்து பார்க்கணும்னா, இதுல வந்து பல வகையான இந்த யக்னங்களை பத்தி சொல்லியிருக்கு. அது என்னன்னா திர- திரவியமய யக்னம், தபோமய யக்னம், யோக யக்னம், சுவாத்தியாய யக்னம் அப்படின்னு நம்ம பல வகையான யக்னங்களை பார்க்கிறோம். திரவியமய யக்னம் அப்படின்னா நம்ம வந்து இந்த 4.25 படிக்கும்போது பார்த்தோம். தட் இஸ் 2 வகையான யக்னங்கள், மெயின் கேட்டகரிஸ். ஒரு கேட்டகரி நம்ம கையில இருக்கிற இந்த பௌதிக உடைமைகளை அளிக்கிறோம் இல்லையா, அந்த வந்து அந்த சாக்ரிஃபைஸ் பண்றோம். அதுல பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா திரவியமய யக்னத்துல வந்து வருகிறது அந்த கேட்டகரி எல்லாம். என்ன பண்றாங்க, சிலவங்க வந்து தர்மசாலைகளை உருவாக்குறாங்க, அன்ன கஷேத்திரங்களை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து அதிதி சாலை, தட் இஸ் இந்த டிராவலர்ஸ்க்கெல்லாம் வந்து தங்கறதுக்கு வந்து இது ஃபெசிலிட்டிஸ் பண்றாங்க. சிலவங்க வந்து படிக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு காலேஜ், வித்யாபீதம் இந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நிறுவி அவருக்கு கையில் இருக்கிற அந்த செல்வத்தை வச்சு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதுதான் திரவியமய யக்னம் அப்படின்னு. அதே மாதிரி இதுல தபோமய யக்னம்னா தவம் விருதங்கள் சொன்ன 2வது கேட்டகரி. இந்த தவம் விரதம் சொல்லும்போது நம்ம வந்து பார்த்துருக்கோம், சதுர்மாசத்துல வந்து நம்ம தவம் இருப்போம் இல்லையா, அந்த 4 மாசம் வந்து அது ஒவ்வொரு மாசத்துலயும் வந்து சில உணவு உண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த 4 மாசமும் வந்து வீட்டை விட்டு போக மாட்டாங்க, சேவ் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் இருக்கு. சில கைட்லைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த சந்திராயணம். சந்திராயணம் யக்னம்னா அது இன்னொரு டஃப். அது என்ன சொல்லுவாங்கன்னா, தட் இஸ் இந்த மாசத்துல இந்த தேய்பிறை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, தட் இஸ் ஃபர்ஸ்ட் நாள் வந்து 15 வாய், நம்ம மவுத் ஃபுல் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தட் இஸ் நம்ம வந்து சாப்பாடு, எந்த சாப்பாடுன்னா 15 மவுத் ஃபுல் தான் ஒரு நாளைக்கே சாப்பிடுவாங்க. செகண்ட் நாள் வந்து பாத்தீங்கன்னா 14, அப்புறம் 13, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா 1. இப்போ வந்து தேய்பிறை முடிஞ்சு அடுத்து வளர்பிறை ஆரம்பிக்கும். அப்போ 1 திருப்பி 15, அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு. ஸோ ஒரு வாய் ஃபுல்லாகக்கூடிய அந்த அந்த எவ்வளோ குவான்டிட்டியோ அந்த அளவுக்கு தான் அந்த அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான். ஸோ தட் இஸ் 15 மவுத்ஃபுல்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் 1 மவுத்ஃபுல் ஆக்குவாங்க. அப்புறம் வந்து தேய்பிறை முடிஞ்சு வளர்பிறை வரும்போது ஒரு மவுத்ஃபுல்ல இருந்து 15 மவுத்ஃபுல்ஸ் ஆகும் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கடினதாகவும் சிலவங்க பண்ணுவாங்க. அதுதான் சந்திராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து சில இந்த விரதங்களை எடுப்பாங்க. அது தபோமய யக்னம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் யோக யக்னங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம நம்ம பௌதிக உலகின் ஒரு குறிப்பிட்ட பரிபூர்ணத்துக்காக தியாகம் செய்வோம். இப்போ நம்ம பார்த்தோம் பத்தாஞ்சலி, அப்புறம் என்ன அந்த பூர்ணத்துடன் ஒரு இன்னைக்கு பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி ஹத யோகம், அஷ்டாங்க யோகம், இதெல்லாம் வந்து அப்புறம் புனித யாத்திரைகள், இதெல்லாம் வந்து யோக யக்னங்கள்ல வருது. பல்வேறு இலக்கியங்களை படிப்பதில் ஈடுபடுது, அதுவும் வந்து ஒரு வகையான யக்னம். உபநிஷத்தை பத்தி வேதாந்த சூத்திரங்களை பத்தி படித்து அதுல வந்து நம்ம தத்துவங்களை கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, தத்துவங்களை பத்தி எல்லாம் புரிஞ்சு கொண்டது, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுவாத்தியாய யக்னம் அப்படின்னு. ஏன்னா அது படிச்சுட்டு என்ன பண்ணும், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம் இல்லையா. அப்புறம் அதுபடி என்ன நம்மளுடைய வேதங்களும் இந்த வேத இலக்கியங்களும் என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் வழி நடத்துறது. இதெல்லாம் வந்து என்னன்னா சுவாத்தியாய யக்னம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பல வகையில் வந்து மனிதர்கள் யக்னங்களில் ஈடுபட்டு கடவுள் கடவுளுடன் ஒன்றிணைய பார்க்கிறார்கள். ஸோ இது மாதிரிலாம் பண்ணும்போது மனது பியூரிஃபை ஆகி கடவுளை சென்று அடையிறதுக்கு நமக்கு வழிகள் நமக்கு தென்படுகிறது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4.29ல ஹத யோகம் அப்புறம் பிராணாயாமம் மாதிரி இது வந்து மீண்டும் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பிராணாயாமம் ஹத யோகம் எல்லாம் பண்ணும்போது நம்ம புலன்களையும் நம்ம உடலையும் நம்ம வந்து என்ன பண்றோம்னா ஒருங்கிணைக்கிறோம் கிருஷ்ணர் மேல். நமக்கு இந்த யோகிகள் என்ன பண்ணுவாங்க, யோகிகள் வந்து நம்ம உடலில் இருக்கிற நம்ம மனதில் இருக்கிற பரமாத்மாவை வந்து மனதில் வைத்துக்கொண்டு பரமாத்மாவில் ஒன்றிணைய பார்க்கிறார்கள், மனதை கட்டுப்படுத்த பார்க்கிறார்கள். இப்போ இந்த மனதை கட்டுப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து
தட் இஸ் இந்த புலன்களை வந்து புலன் இன்பத்தில் நம் மனதை செலுத்தாமல் ஆன்மீகத்தில் மனதை செலுத்துறோம். ஆன்மீகத்தில் மனதை செலுத்தும் போது கிருஷ்ணரில் சென்றடைய முடியும். ஸோ அதுதான் வந்து குறிக்கோள் இல்லையா? எல்லா எண்ணங்களும் நம்ம பார்த்தோம். எல்லா எண்ணங்களுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணரை சென்றடைவது, கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது. அதுதான் எண்ணங்களுடைய குறிக்கோள். ஸோ இந்த நம்ம சொன்ன இந்த முறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை எப்படி அடைய முடியும், அதற்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இந்த எண்ணங்கள் வழியாக இந்த இந்த எண்ணங்களை நம்ம செய்தால் நம்ம வந்து கிருஷ்ணரை சென்று அடையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இது வந்து 4.25 29 வரைக்கும் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு நமக்கு. ஓகே. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன, அறியாமை நம்ம இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்ம வந்து பாவச் செயல்கள் செய்வோம். பாவச் செயல்கள் செய்தலைன்னா மீண்டும் வந்து பிறப்பு இறப்பு என்கின்ற மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸில் நம்ம வந்து விழுந்துருவோம். இதுதான் அப்படியே அந்த சைக்கிள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த பௌதிக சுழற்சி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த பௌதிக சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? நம்ம ஆன்மீகத்தில் நம்ம நம்ம செலுத்த வேண்டும், மனதை செலுத்த வேண்டும், ஆன்மீக செயல்களை செய்ய வேண்டும், யக்னங்கள் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம கிளியரா புரியுது நமக்கு. ஸோ நம்ம செய்யக்கூடிய எல்லா தியாகங்களும் வந்து முழு அறிவோட உணர்வோட, என்ன உணர்வு? அதோடைய பர்பஸ் என்ன? கிருஷ்ணரை சென்றடைக்க வேண்டும், கிருஷ்ணலோகத்துக்கு செல்ல வேண்டும், அந்த நமக்கு கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கிற கிளியர் குறிக்கோள்களை மனதில் கொண்டுதான் நமது எண்ணங்களை செய்ய வேண்டும். அது இல்லாம நம்ம வந்து ஏதாவது ஒரு நம்மளோட புலன் இன்பத்துக்கு வேண்டியோ இல்ல பலநோக்கு செயல்களுக்கு வேண்டிய செய்யும் பொழுது அது ஆக்சுவலி எண்ணங்கள் ஆகாது. என்ன காரணம்? அது மீண்டும் நம்மளை வந்து இந்த பௌதிக உலகில் சென்றது. ஏன்னா அது கட்டுண்ட செயல்களாகிவிடும் இல்லை? ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். எந்த யக்னங்களை செய்தாலும் நம்ம வந்து இட் ஷுட் பி ஃபார் த காட். அது நம்ம வச்சுக்கணும். நம்ம அடுத்தது வந்து 4.30. இது யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை பெற்று இத்தகைய யாகங்களின் பலன்களை அற்புதமாக பெருகி பிரம்மமான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகிறார்கள். யார் அது? இவர்கள் சொல்றது யாரு? இந்த யக்னங்கள் ஈடுபடுகிறவர்கள், தட் இஸ் பக்தியில் ஈடுபடுகிறவர்கள். இவர்கள் என்ன செய்யறாங்க? யாகத்தின் நம்ம போனதுல பார்த்தோம்ல 29 யாகத்தின் குறிக்கோள் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படுகிறவர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை பெறுகிறார்கள். ஸோ நம்ம வந்து தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் நம்ம வந்து அந்த அட்டோன்மெண்ட் இல்லையா, தட் இஸ் நம்ம வந்து அதனை புரிந்து கொண்டு அப்புறம் யக்னங்கள் வழியாக வேதங்கள் கூறப்பட்டுள்ள முறை பிரகாரம் நம்ம யக்னங்கள் செய்து நம்மளுடைய பாவ விளைவுகளை தூய்மை பெற முடியும். இதற்கு யாகங்கள் இத்தகைய யாகங்களின் பலன்களை அமுதமாக பெருகி பரமமான நித்திய நிலையை நோக்கி இது முன்னேறுவார். யார் முன்னேறும்? டிவோட்டீஸ் வில் மூவ் ஃபார்வர்ட் அப்படின்னு. ஸோ சரி, எல்லா யக்னங்களுடைய காமன் எய்ம் என்ன? நம்மளோட புலன்களை அடக்கி புலன் இன்பத்தில் ஈடுபடாமல் கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும். நம்ம புலன் இன்பத்துக்காக எந்த காரணமும் செய்யக்கூடாது. ஏன்னா எல்லா இந்த பௌதிக பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன? டிசையர். அந்த டிசையர் எதனால வருது? புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட வேண்டியது. ஸோ நமக்கு தெரியும் இந்த புலனுக்கும் புலன் உணர்வுக்கும் கனெக்ஷன் உண்டுன்னு தெரியும். ஸோ அந்த கனெக்ஷன் நம்ம வந்து இல்லாமல், கனெக்ஷன் எது மேல இருக்கணும்? கிருஷ்ணா மேல இருக்கணும். அப்படி இருக்கும்போது பௌதிகத்துல நம்ம சிந்தனை வரையாது, பௌதிக சிந்தனைகள் வராது அப்படின்ட்டு நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகே. அப்போ அடுத்தது பார்க்கலாம் நம்ம. இதுதான் வந்து 30யோட சாராம்சம். 31 நியாயம் லோகஸ்தி அயக்ஞாஸ்யா குதோ அந்நிய குரு சத்தமா. குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்களின் இன்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது.
மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? ஸோ கிளியரா என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இங்க? அது எவரும் யாகங்கள் இன்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. நம்ம பார்த்துருக்கோம் யாகம் எதற்கு தேவை? கிருஷ்ணரும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்த. எதனால திருப்திப்படணும்? நம்ம சும்மா சொல்லிட்டு திருப்திப்படுத்தணும். எதுக்காக திருப்திப்படுத்தணும்? 2 3 ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஒண்ணு, நம்ம கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் செய்யும் பொழுது மனதை கட்டுப்படுத்தி மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்துறோம். அப்ப என்ன ஆகுது? புலன் இன்பத்திலோ இல்ல பலநோக்கு செயல்களோ நம்ம செய்ய மாட்டோம். இது வெரி கிளியர். அப்படி இருக்கும்போது மனதை கிருஷ்ணரில் அர்ப்பணிக்கிறோம். அப்ப அதனால நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேறுகிறது. அது ஒரு வழி. அது ஒரு ரீசன். 2வது ரீசன் எதுக்கு நம்ம யக்னங்கள் செய்யணும்? நம்ம உடலையும் மனதையும் பியூரிஃபை பண்றதுக்கு இல்லையா? உடலையும் மனதையும் பியூரிஃபை பண்றது. உடலும் மனதும் அழுக்குண்டு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? மீண்டும் இந்த புலனின்பத்திற்கு நம்ம இன்டியூஸ் பண்ணிவிடும் இல்லையா? புலனின்பத்தை நோக்கி செல்ல தோணும். அது அப்புறம் இன்னொன்னு என்ன 3வது, எதற்காக நம்ம யாகங்கள் செய்ய வேண்டும்? நம்ம முன்னாடி படிச்சு ஞாபகம் இருந்தா, நமக்கு கிருஷ்ணர் நமக்கு இதெல்லாம் அளித்திருக்கிறார் இல்லையா? இந்த இந்த பௌதிக உலகத்தில் நமக்கு வேண்டியதெல்லாம் அளித்திருக்கிறார். ஸோ நம்ம அவருக்கு எளி நன்றி கடன் செலுத்த வேண்டும் இல்லையா? ஸோ வி ஹாவ் டு சப்மிட் அவர் ஒபீசன்சஸ். அவங்களுக்கு அந்த நன்றி கடன் செலுத்துறதுக்கும் இந்த யாகங்கள் தேவை. அதனால்தான் இந்த யாகங்களை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம யாகங்களை செய்கிறவர்கள் டெஃபினட்டா இதனால மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஆனா இது நம்ம இந்த மாதிரி யாகங்கள் செய்யாம நம்ம இருக்கும்போது என்ன ஆகுது? நம்ம மனதில் மகிழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன காரணம்? நம் மனது பௌதிகத்தில் சென்று விழும். அதனால மகிழ்ச்சி அடைகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த இடத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் நமக்கு ஞாபகப்படுத்தணும். என்னன்னா, இந்த பக்தி தொண்டு, இந்த யாகங்கள்லாம் மனித பிறவியில் மட்டும்தான் செய்ய முடியும். வேற எந்த இதுவும் முடியாது. அப்படி இருக்கும்பொழுது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா? தட் இஸ் இந்த ஈசோபனிஷத்துல 3வது மந்திரம், அதுல என்ன கிளியரா சொல்லியிருக்கு? தட் இஸ் மனித பிறவியை நம்மளுடைய கிருஷ்ணரின் திருப்திக்காக நம்ம உபயோகிக்காவிட்டால் என்ன ஆகும்? நம்ம நம்மளுடைய ஆத்மாவை கொள்வதற்கு சமமானது. ஆத்மக அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஆத்மகன்னு சொல்லும்போது என்ன? நமக்கு தெரியும், நம்மளோட ஜீவாத்மாவை கொல்ல முடியாது. ஆத்மாவுக்கு நம்ம தண்ணியாலேயோ சரி, இந்த நெருப்பாலேயோ சரி, இல்ல கத்தியால வெட்டி கொலை பண்ண முடியாதுன்னு தெரியும். ஆனால் நம்ம பக்தி தொண்டில் ஈடுபடாமல் இந்த மனித பிறவியை வேஸ்ட் பண்ண வச்சுக்கோங்க, டெஃபினட்டா அதை கொல்றதுக்கு சமம் தான். ஏன்னா மனித உடல் நம் பிறவியில எடுத்ததுக்கு அப்புறம் கூட நமக்கு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் ஈடுபடவில்லை என்றால் கம்ப்ளீட் அது வேஸ்ட். நம்மளுடைய இந்த வாழ்க்கையே யூஸ்லெஸ் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக யாகத்திலும் கிருஷ்ண உணர்விலும் நம்ம கண்டிப்பாக நம்மள ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம இந்த பிறவியின் பயனை நமக்கு முழுமையாக நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் we are wasting our life, we are killing our soul, ஆத்மக அப்படின்ட்டு நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் திங் அதான் சொல்றேன். பகவத்கீதையிலும் சரி, பாகவத்திலும் சரி, ஈசோபனிஷத்துல எல்லா இடத்துலயும் இதான் சொல்றேன். மனித பிறவி அரிதானது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆன்மீகத்தில் நாம் ஈடுபட வேண்டும். புலனின்பத்தில் ஈடுபட்டால் எல்லாம் டெம்பரரி, கட்டுண்ட நிலையிலிருந்து விடுபட முடியாது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 4.32 என்ன சொல்றாங்க? பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களில் இருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த யாகங்கள் அனைத்தும் எங்கிருந்து
எப்படிப்பட்ட யாகங்கள் செய்யணும் பார்த்தா வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்ட யாகங்களை செய்யணும். அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தோணுன மாதிரி ஏதாச்சும் செஞ்சா அது தவறு. அதே மாதிரி நம்ம பார்க்கணும், சில இடத்துல போன உடனே பரிகாரம்னு சொல்லி நீ அது பண்ணு, நீ இது பண்ணு எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் வேதங்கள் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல என்றால் அல்லது என்றால் செய்யக்கூடாது. செய்தால் அதனால ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இந்த சாமியார்கள் எல்லாம் சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க அது பண்ணுங்க, பரிகாரத்துக்கு அது பண்ணுங்க, இது பண்ணுங்க நிறைய சொல்றாங்க. அதையும் மக்கள் மனதுல அதை நம்பி அந்த மாதிரி காரியங்களை செய்யறாங்க. அப்படி செய்யும்போது என்ன, அதனால பலன் உண்டா அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா பலன் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்ன, வேதங்கள் அங்கீகரிக்கப்பட்டவை இல்லை. ஸோ நம்ம அது ஏமாற்று ஒரு வேலை அது. அதனாலதான் நம்ம அந்த மாதிரி இந்த மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ் இல்லை இந்த மாதிரி பிலாசபர்ஸ் தத்துவவாதிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க அவாய்ட் பண்றது பெட்டர். ஆனா அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம ஈடுபட்டு விட்டால் நமக்கு அந்த அந்த மாதிரி இருக்கிற தியாகங்களாலோ எதிர்ந்தாலோ ஒரு பிரயோஜனமும் இருக்காது. வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்ட முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதற்காக தான் வேதங்கள் நன்கு அறிந்தவர்களிடம் நாம் அதை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் நன்கு அறிந்தவர்கள் யாரு? நம்ம குருக்கள் ரொம்ப முக்கியம். நம்ம பார்க்க போறோம் 4.34ல குருக்கள், ஒரு குரு எவ்வளவு முக்கியம், நம்ம எப்படி குருவை அணுக வேண்டும், அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம் இப்போ. ஓகே, ரொம்ப முக்கியம் இதுதான். வேதங்கள் அங்கீகரிக்கப்பட்டவை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறு பல்விதமான செயல்கள் இவை பல்வேறு விதமான செயல். இந்த யாரும் சொல்ல முடியுமா இந்த வேர்டோட அர்த்தம்? இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. கண்டிப்பாக நீங்க எனக்கு ஆன்சர் சொல்ல முடியும். இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டவை. வேதங்கள்ல ஒவ்வொரு டைப் யாகங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு யாகம் மட்டும் சொல்லியிருக்கலாம், ஆனா டிஃப்ரெண்ட் யாகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை சொல்றாங்க? ஜஸ்ட் யோசனை பண்ணி சொல்லுங்களேன், எதனால நினைக்கிறீங்க யாகங்கள் ஏன் பல விதமாக இருக்க வேண்டும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லா யாகங்களையும் ஒருத்தரே செய்ய முடியாது பிரபுஜி. அவங்கவுங்களுக்கு எந்தெந்த சூழ்நிலையில என்னென்ன யாகங்கள் செய்ய முடியுமோ அதை செய்யலாம். அதனால பல்வேறு செயல்களிலும் யாகங்கள் பிறந்தவை. அந்த செயல்கள் வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா இருந்தா அதை நாம கட்டாயம் செய்யலாம். நம்மளால எது முடியுமோ அதை நாம ட்ரை பண்ணலாம் பிரபு. ஓகே, அது ஒரு விஷயம், அது ஒரு ஆன்சரை எடுத்துக்கலாம். ஓகே, வேற இன்னும் டீப்பா கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும்னா, இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. அது அந்த வார்த்தைகளை, அந்த சென்டென்ஸை மனதில் வைத்துக் கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் கண்டிப்பா ஆன்சர் தெரியும். இது பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருக்கோம் இல்லையா? நமக்கு தெரியும் ஒரு ஒரு மனிதர்கள் எப்படி ஆக்ட் பண்றாங்க, அவங்களுக்கு எந்த நிலையில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்குணங்களுடைய ஆதிக்கத்தினால ஒவ்வொருத்தரும் அவர் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறார்கள். அதனால்தான் வர்ணாசிரம நிலையே வந்தது இல்லையா? தட் இஸ் தமோ குணத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்தந்த யாகங்கள் அந்த முறையில தான் செய்வாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க அந்தந்த முறையில செய்வாங்க. அதே மாதிரி சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி யாகங்களை செய்ய இருப்பாங்க இல்லையா? ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, வேதங்கள் ஒவ்வொருத்தருடைய நிலைக்கு ஏற்ப அந்த செயல்கள் பிறந்திருக்கிறது. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த படத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் கொடுத்துருக்கு. ஒவ்வொருத்தருக்கு அவரவர் நிலையில இருக்கிட்ட செய்யக்கூடிய யாகங்கள். இப்போ நம்ம தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறவங்க செய்யற மாதிரி யாருன்னு சொல்லி கொடுத்தா அவங்களால ஏற்றுக்கவும் முடியாது, அவங்க செய்யவும் முடியாது அந்த மாதிரி. ஸோ
அதனாலதான் நம்ம எதனால வந்து இப்ப நம்ம இந்த ஒரு விதமான யக்னம் என்னன்னா பலி கொடுக்கறது கூட நம்ம இதுல சொல்லியிருக்கு வேதங்கள்ல. அது எதற்காக, யாருக்காக? தமோ குணத்துல இருக்கிறவங்க. எதனால அவங்க அப்படி அந்த இது சொல்லவில்லை என்றால் அவங்க என்ன பண்ணுவாங்க? தட் இஸ் அஹிம்சையை கடைபிடிக்காமல் ஹிம்சை செய்வாங்க. எல்லா உயிரினங்களும் கட்டுப்பாடின்றி இருப்பாங்க. ஆனா வேதங்களும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரமுறைக்குள்ள செய்யும்போது என்ன ஆகுது? அது வந்து ஒரு ரெகுலேஷன் ஆகுது. அப்போ வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன நாளடைவில் அவர்கள் இதை புரிந்து கொண்டு அடுத்த நிலைக்கு போறதுக்கு அடுத்த உயர்ந்த நிலைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தான் ஹையஸ்ட் இது மாதிரி அவர்கள் ப்ரோக்ரஸ் பண்ணும்போது அதன் முடிவில் கிருஷ்ணரை சென்றடைய முடியும். ஸோ டிவோட்டிஸை ஹெல்ப் பண்றதுக்கு தான் இந்த வரைமுறைகளை வேதங்கள் வழியாக நமக்கு கிருஷ்ணர் அளித்துள்ளார். அது நம்ம எப்பவும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றோம், நம்ம ஏன் இந்த மாதிரி வேலையை தேர்ந்தெடுக்கிறோம், இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய குணத்தை, நம்ம எந்த குணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ, எந்த குணம் நம்ம நம்ம மேல ஆதிக்கம் ஜாஸ்தி செலுத்துதோ அதன் பிரகாரம் தான் நம்ம இருக்கோம். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? அந்த குணத்திலிருந்து அடுத்த உயர்ந்த குணத்துக்கு செல்றதுக்கு நம்ம எப்பவும் பார்க்கணும். நம்ம சத்துவ குணத்தில் இருந்தால் கூட சுத்த சத்துவம் எப்படி போகணும்னு பார்க்கணும். அப்பதான் ஒரு நிலையான இடத்தில் நம்ம இருப்போம். இல்லாட்டி என்ன வீണ്ടുம் கீழே விழுந்து இல்லையா? சுத்த யாராவது சொல்ல முடியுமா? சத்துவ குணத்தில் இருந்தால் கூட நல்லது கிடையாது, சுத்த சத்துவ நிலைக்கு நாம் செல்ல வேண்டும், ஏன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சத்துவ குணம் நல்ல குணம் தெரியும், நமக்கு எல்லாம் நல்லது அப்படின்னு தெரியும். அப்படி இருந்தாலும் சத்துவ குணமும் பத்தாது நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு. அதற்கு மேல நம்ம சுத்த சத்துவத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எதற்காக சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க மத்த. சத்துவகுணம் வந்தாலும் திருப்பி திருப்பி ஒரு வெரி குட். அவங்க வாய்ஸ் கொஞ்சம் இதா இருக்கு, பரவாயில்ல. நீங்க சொன்னதை நான் திருப்பி சொல்றது கரெக்டா சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சத்துவ குணத்தில் இருந்தால் கூட நம்ம வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அது நம்ம வந்து சத்துவ குணத்தில் செய்கிற காரியங்கள் கூட நம்ம கட்டுண்ட நிலையில் நம்மளை சென்று நம்ம கட்டுண்ட நிலையில் உருவாக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க இல்லையா? பரத முனிய அந்த மானை காப்பாற்றி அதை வளர்த்துறது நல்லதுதான். ஆனா வந்து அவர் அதை பக்தியிலிருந்து தவறி அவர் வந்து இந்த மானை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்கும்போது என்ன ஆகுது? அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பிணைப்பில் ஒரு கட்டுண்ட நிலையில் வந்துடுறாரு இல்லையா? கரெக்டா மாதாஜி? இது மாதிரி மாதாஜி நீங்க சொன்னது அதனால நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். அப்ப புண்ணியத்தை அனுபவித்துக்காக திருப்பி பிறவி எடுக்கணும். கரெக்ட், வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நமக்கு புண்ணியம் கிடைக்கும், கரெக்ட். ஆனா புண்ணியம் கிடைத்தா கூட அதை அனுபவித்த பிறகு மீண்டும் நம்ம வந்து அந்த பௌதிகத்தில் தான் வந்தாகணும் இல்லையா? நம்ம குட் கிரெடிட்ஸ், குட் கர்மாவோட கிரெடிட் எல்லாம் முடிகிற வரைக்கும் வேணா வந்து ஹையர் பிளானட்ஸ், சொர்க்கலோகத்துக்கு கூட போகலாம். ஆனா அங்கிருந்து அந்த நம்ம குட் கிரெடிட்ஸ் இல்லையா, அதெல்லாம் பாசிட்டிவ் கிரெடிட்ஸ் தீர்ந்து போச்சுன்னா மீண்டும் நம்ம இங்கே வந்து இந்த உலகத்துக்கு, பௌதிக உலகத்துக்கு வந்து விடுகிறோம். அதனால கட்டுண்ட செயல்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம சத்துவ குணத்தில் இருந்தால் கூட அது கட்டுண்ட நிலை தான். நமக்கு வந்து சப்போஸ் நான் அன்னைக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன், நம்ம எதை செய்யும் போதும் மற்றவர்கள் என்ன போற்ற வேண்டும், என்ன பெரிய ஆளுன்னு சொல்லணும், குட்ன்னு சொல்லணும், அந்த மாதிரியெல்லாம் நினைச்சு நான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கண்டிப்பாக அது கட்டுண்ட நிலையில் செயல் தான். நான் வந்து இப்போ ப்ரீச் பண்றேன் வச்சுக்கோங்க, அப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறேன், அதே எக்ஸாம்பிள் தான் அன்னைக்கு சொன்னேன். நான் ப்ரீச் பண்றேன். ப்ரீச்சிங் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ஒரு டிவோஷனல் சர்வீஸ், சேவை இல்லையா? டிவோஷனல் சர்வீஸ். இது கிருஷ்ணரையும் நம்ம குருக்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய சேவை. ஆனா இதே நான் ப்ரீச் பண்ணும்போது நான் என்ன பண்ணணும்? எனக்கு வந்து எல்லாரும் குட்னு சொல்லணும், எல்லாரும் எனக்கு கை தட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணேன் வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக அது ஒரு கட்டுண்ட செயலாடும். அப்ப என்ன ஆகும்? நான் இந்த சேவைன்னு சொல்ல முடியாது.
இது ஒரு சேவையாக கருத முடியாது, நான் செய்யறதெல்லாம் யூஸ்லெஸ் அப்படின்னாரு. ஸோ நம்ம வந்து அவரவர்களுடைய நியமிக்கப்பட்டுள்ள செயல்களை நம்ம வந்து எப்படி செய்யணும், கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்து நம்ம கிருஷ்ண உணர்வோட செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யறோம் நம்ம. அப்படி செய்யும் போது தான் அது சுத்த சத்துவ நிலைக்கு வரும். அகர்ம நிலையில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் சுத்த சத்துவ நிலையில் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம இருந்தா என்ன ஆகும்னா நம்ம இந்த கட்டுண்ட நிலையில் தான் நம்ம எப்பவும் இருப்போம். அது நம்ம ரொம்ப கிளியரா மனசுல வச்சுக்கணும் நம்ம. ஓகே, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம எப்பவும் ஒரு கணக்கு வச்சுக்கணும். நமக்கு தெரியும், மற்றவங்க யாரும் நம்மளை வந்து வேல்யூவேட் பண்ணவே வேணாம். ஓ இது எப்படி செய்யறா இப்படி செய்யறா மற்றவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம வந்து எப்பேற்பட்டவங்க, நம்ம நம்ம மனசுல எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு தூய்மை இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கட்டுண்ட செயல்கள் ஈடுபடுகிறோம், எந்த அளவுக்கு நமக்கு உள்ள பக்தி இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம என்ன செய்ய வேணும், ஓ நேற்று இருந்ததை விட இன்னைக்கு நான் பெட்டரா இருக்க முடியுமா அப்படின்னு நினைச்சு நம்ம அந்த செய்யக்கூடிய செயல்கள்லாம் அக்கிரம நிலையில் நீங்க செய்ய ஆரம்பிச்சோம்னாவே நம்ம வந்து பக்தியில் முன்னேறலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இது ஒரு ஸ்லோகம் முடிச்சிடலாம் குயிக்கா. ஸோ ஸ்ரேயான் திரவியமாயாது ஞானாய பரந்தபா சர்வம் கர்மாகிதம் பார்த்தா ஞானே பரிசம்பியதே. இது எதிரிகளை கவிக்க செய்பவனே, ஞான யாகம், பொருளை யாகம், பொருள்களை யாகம், பொருள்கள் யாகம்னு ஒரு சம் டைப்போ இருக்குல்ல, செய்வதை விட சிறந்தது. ஸோ ஞான யாகம் பொருள்களை கொண்டு செய்யக்கூடிய யாகத்தை விட உகந்தது, சிறந்தது. பிதாவின் மகனே, அது மட்டுமன்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலேயே முற்று பெறுகின்றன. ஸோ இதுல என்ன கிளியரா சொல்றாங்க, நம்ம பொருள்களை கொண்டு செய்வது யாகம். நம்ம ரெண்டு வகையான யாகம் கேட்டகரி இருக்கு இல்லையா, சாக்ரிஃபைசஸ் கேட்டகரி. ஒன்று பொருள்களை கொண்டு, நம்ம இந்த பௌதிக உலகில் நமக்குள்ள உடைமைகளை கொண்டு, அது பொருள்களை கொண்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஞான யாகம். ஞான யாகம் என்றால் நம்ம வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டுக்கூடிய செய்யக்கூடிய செயல்கள், தபஸ் இருக்கிறது இல்லையா, இந்த விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தி கிருஷ்ணன் வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய செயல்கள். இது ரெண்டும் பார்க்கும்போது எது பெட்டர், ஞான யாகம் பெட்டர். எதனால, மெயினா வந்து அது ஞான யாகத்துல தான் நமக்கு தெய்வீக ஞானம் நமக்கு பெற முடியும். பௌதிக பெறலாம், ஆனா நம்ம வந்து இந்த ரிஸ்க் இருக்கு. இப்போ நான் தர்மசாலை வச்சிருக்கேன்னா, நான் என் பேர்ல வச்சுட்டு இவர் மோகன்தாஸ் ஒரு தர்மசாலா இங்க வந்து இது பண்ணியிருக்காரு, இல்ல வந்து இங்க ஒரு பெரிய கோசாலை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு வந்து இந்த கட்டுண்ட செயல்களை செய்யக்கூடிய நிலை வரலாம், வரும் சொல்ல வரலாம். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி பார்க்கும்போது அது இல்லை. நம்ம ஃப்ளட்டு வரும்போது கூட ஒவ்வொருத்தரும் அவங்க கம்பெனி பேரு இல்லை கட்சி பேரு எல்லாம் பிரிண்ட் பண்ணி தான் ஆள் போட்டுக்கிறாங்க. அது மக்களுக்கு வேண்டி பாவம் நம்ம தவிக்கிறவங்களுக்கு வந்து இது கொடுக்குறது, அவங்க பேர் இருக்கணும், அவங்க யார் பண்ணா தெரியணும், இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க சேவை செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அது வந்து எண்ணமா எடுக்க முடியாது. அது வந்து அவர்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் தான். அது சரியா கிடையாது. அந்த மாதிரி செயலே செய்யக்கூடாது. இப்போ பிரபுபாதர் பார்த்தீங்க, அவர் போய் இந்த இது நமக்கு இந்த ஐஸ்கான் மூவ்மெண்ட்டை கொடுத்தாரு. எதுக்காக கொடுத்தாரு, குரு சொன்னார், நீ போய் வந்து உலகம் எங்கும் இந்த சங்கீர்த்தன மூவ்மெண்ட்டை நீ ஸ்ப்ரெட் பண்ண வேண்டும் அப்படின்ட்டு. அப்போ அவர் கையில வந்து 40 ரூபாய் இல்லையா, அதை வச்சுட்டு அவர் போய் யோகிச்சு போய் உலகம் ஃபுல்லா வந்து இன்னைக்கு இஸ்கான் இருக்கு. அவர் வேற எதுவுமே மனசுல இல்லை, கிருஷ்ணர் தான். அவருக்கு வந்து நிறைய அவருடைய, நீங்க அவருடைய இது கதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பிரபுபாதருடைய கதை. அது நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். ஏன்னா அவர் என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாரு. அவர் எத்தனை வயசுல ஆரம்பிச்சார் இந்த இஸ்கான் மூவ்மெண்ட், லேட் 60s இல்லையா, 62 64 இயர்ஸ்ல இருந்தா அவர் வந்து இது பிரைம் ஃபுல் இன்வால்வ் இது ஆரம்பிச்சார் அவர் யூஎஸ்ல போயிட்டு. அது வரைக்கும் முன்னாடி இங்க எப்படி இருந்தாரு, அவர் பிஸ்னஸ் பண்ணாரு, அது லாஸ் வந்தது. ஃபேமிலியில வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியல ஃபாதர் தவிர.
அவங்க வைஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து அப்ரிஷியேட் பண்ணல. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருந்தார். ஆனா அவர் மனசு எந்த வித தந்திலமும் இல்லாம ஒரே குறிக்கோள் என்ன, கிருஷ்ணர் அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள். மூன்றாவது குரு என்ன சொல்லியிருக்காரு அதை எப்படி நிறைவேற்ற முடியும், இதுதான் தவிர அவர் மனதில் எந்த வித இதுவும் கிடையாது. உடல் வந்து அதனால வந்து உடலுக்கு வந்து கஷ்டம் வந்தாலும் அவர் வந்து அதை பொருட்படுத்தவே இல்லை. அவர் தெரியும் அந்த இதுல இப்போ சீல டிராவல் பண்ணும்போது ஜலத்துவதால அவருக்கு 2 வகை 2 டைம் அவருக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்தது. இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது ஓவர் பண்ணி எஸ்டாப்ளிஷ் திஸ் பாயிண்ட். அதனால தான் இப்போ நமக்கு எல்லாம் வந்து இந்த பெனிஃபிட் வந்திருக்கு இல்லையா. ஸோ ஒரு டிவோட்டி அப்படின்னு சொல்லும்போது அவர் வேற எதுவுமே யோசிக்க மாட்டார், கிருஷ்ணர் தான். அந்த குறிக்கோளோட அவர் வந்து போகும்போது உடலையோ வேற எதுவுமோ வந்து அவருக்கு வந்து ஒரு தடைக்கல்லாக வராது அப்படின்னு தெரியும். ஸோ நம்மளும் வந்து யாகம் செய்து இது போகும்போது எப்படின்னா வேற எதுவுமே தடைக்கல்லா நம்ம கருதக்கூடாது. தடைக்கல்லாக நம்ம நினைக்கவே முடியாது. நம்ம வந்து ஒரு டிவோஷனல் சர்வீஸ்ல டீப்பா இருந்தோம்னா மற்றதெல்லாம் நம்ம மனதுல வந்து ஒரு தடைக்கல்லாகவே தோன்றாது. ஸோ அது ரொம்ப நம்ம அந்த அவேர்னஸ் நம்ம மனதில் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, நம்ம அடுத்த செஷன்ல வந்து 4.34 ஆரம்பிக்கலாம், முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் செஷன்ல வந்து 4th சாப்டர் முடிச்சு 5th சாப்டர் ஆரம்பிக்க முடியுமா பார்க்கலாம். ஓகே, ஸோ தேங்க்யூ. வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? இன்னைக்கு எடுத்த செஷன்ல ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணன். இது நான் சொல்றது கிளியரா உங்களுக்கு விளங்குது இல்ல? எனி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கா? இந்த ஸ்பீட் ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி மாத்திரம் ஓகே. நாங்க பாக்கி இருக்கிற டிவோட்டிஸ் என்ன சொல்றீங்க? நல்லா கேக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. குட். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கிடைச்சா அதுவும் ஷேர் பண்றேன். ஸோ இப்போ இது உங்களுக்கு ஓகேயா இருக்கு இல்லையா? யூ ஆர் ஏபிள் டு இந்த ஸ்பீடு ஓகே, எல்லாம் ஓகே இல்லையா? ஓகே. இப்போ இன்னொரு இது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். இப்போ இந்த சுதாமா சேவை பத்தி நான் போன வாட்டி ப்ரெசென்ட் பண்ணேன் இல்லையா? ஸோ யாராச்சும் அன்னைக்கு நம்ம பேசினதை தவிர அதாவது லீலாவதி மாதாஜி, பத்மராஜ மாதாஜி, அப்புறம் பாமினி மாதாஜி, இவங்க எல்லாம் வந்து சுதாமா சேவை இது பண்ணாங்க, என்ரோல் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. வேற ஏதாச்சும் அதுக்கப்புறம் இது பண்றீங்களா இல்ல சுதாமா சேவையில டவுட் இருக்கா? பிரபுஜி ஹலோ. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி மாதாஜி. இது வந்து யார் டிவோட்டியா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பேர் கொடுக்கணுமா இல்ல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கவங்க பேர் கொடுத்துக்கலாமா? யார் வேணா கொடுக்கலாம் மாதாஜி. ஓகே. இப்போ டிவோட்டிஸ் இல்ல கூட கொடுத்துட்டு ஃபேமிலி மெம்பர் பேருக்கு பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே. இல்ல இப்ப என் பேருக்கு பதிலா பசங்க பேர்ல பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஓ சின்ன கண்டிப்பா பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம், ஓகே கண்டிப்பா பண்ணலாம். நீங்க வந்து இப்படி பண்ணலாம், நீங்க உங்க பேர் கொடுத்துட்டு இந்த இது இருக்கு இல்லையா, தட் இஸ் இந்த பூஜை பண்ண வேண்டியதெல்லாம் பசங்க பேருக்கு பண்ணணும்னா அப்படியும் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே ஓகே. ஓகே, யார் பேருக்கு வேணா பண்ணலாம். ஸோ நீங்க இப்போ டிவோட்டின்னு என்ரோல் பண்ணிட்டு யார் பேருக்கு வேணா பண்ணலாம், டிவோட்டியோட பேர்ல மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. ஓகேங்க பிரபுஜி, பண்ணி. ஓகே, ஷூர். இதுல வேற யார் இப்ப நான் சொன்ன பேர்ல தவிர வேற யாராச்சும் இந்த சுதாமா சேவை பண்ண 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 ஆரம்பிச்சிட்டீங்களா? லீலாவதி மாதாஜி, பத்மராஜன் மாதாஜி, அப்புறம் வந்து பாமினி மாதாஜி தவிர வேற யாராச்சும் பண்ண ஆரம்பிச்சீங்களா ஆல்ரெடி இந்த வாரம்? இல்ல ஹரே பண்ணிட்டு கிருஷ்ணா இருக்கீங்களா? பிரபுஜி, இது மாசம் மாசம் பண்ணிட்டே இருக்கணுமா பிரபுஜி? ஆமா மாதாஜி, 500னா நான் எல்லா மாசமும் 500.
சரி பிரபுஜி. ஓகே. பத்மராஜன் மாதாஜி இன்னொரு வாட்டி நீங்க இதுல போடுங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் குரூப்ல. ஓகே பிரபுஜி. அப்புறம் வந்து டிவோட்டிஸ் யாரும் டவுட் இருந்தா நீங்க எனக்கு திருப்பி கான்டாக்ட் பண்ணுங்க. சப்போர்ட். சங்கரன் பிரபுஜி நீங்க ஆல்ரெடி ஆர் யூ டூயிங் எனி சுதாம சேவா சங்கரன் பிரபுஜி? எனக்கு அதை பத்தி சரியா தெரியல பிரபுஜி. நான் லாஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணல. ஓகே, வெளியூர் போயிட்டு இருந்தேன். நான் பரவாயில்ல. மாதாஜிட்ட கேட்டுட்டு நான் சரி. நோ ப்ராப்ளம். நத்திங் இஸ் கம்பல்சரி. நீங்க பாருங்க என்ன எல்லாரும் பார்த்துட்டு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணுங்க. நத்திங் இஸ் கம்பல்சரி. டவுட் இருந்தா கேளுங்க. ஐ வில் ஆல்வேஸ் சப்போர்ட். அதை பத்தி நான் விளக்கமா கேட்டுட்டு அப்புறம் நான் ஸ்டார்ட். சரிங்க ப்ரோ. ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இது என்ன பண்ணலாம்? வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपासिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. श्रीला प्रभुपाद की जय. भगवत की जय. All glories to the assembled devotees. Hare Krishna. அப்போ நம்ம நெக்ஸ்ட் வெட்னஸ்டே அன்னைக்கு பார்க்கலாம். ஓகே.